வணக்கம் நண்பர்களே, தூண்டில் உலகத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு முடிச்ச மறுநாள் லைட்டாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுங்க. மீன் மாட்டுமான்னு சொல்லிட்டு போனோம், ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பேக் ஃபுல்லாக விரால் மீன் தான். அவ்வளோ விரால் மீன் பிடிச்சோம். வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா விரால் மீன்களுக்கு தேவையான குள்ளக்கண்டை மீன்களை தான் பிடிக்கிறது தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. நமக்கு இந்த ஒரு வலையிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 குள்ளக்கண்டை மீன்கள் மாட்டிருக்கு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், விரால் மீன்கள் பிடிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு உயர்தரமான ஃபர்ஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இறைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கெண்டை குஞ்சுகளை தான் சொல்லுவோம். ஒரு சின்ன குறவை ஒன்று மாட்டியிருக்கு நம்மளுக்கு. நம்ம இப்போ இந்த வலையில் கிடச்சி மொத்தமே வந்து குள்ளக்கண்டை குஞ்சுகள் தான். இன்றைக்கி வந்து நமக்கு கோரா நம்ம ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இன்றைக்கி கோரா மாட்டல. இருந்தாலும் அதை விட ஃபஸ்ட் கிளாஸான ஒரு இறை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷன். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது. நல்லா மழை பெஞ்சு விட்டுருக்குது. ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரைகள்லாம் வளர்ந்துருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி எதிர்பார்த்து தான் வந்தோம் இன்றைக்கி. ஆனால் செம்ம சூப்பராக இருந்ததுங்க, செம்ம ஜாலியாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ மீன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ண முடியல. ஏன்னா வீடியோ எடுக்கிறத பாதிலையும் நிறுத்திட்டு நானும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே விரால் மீன்களுக்கு தூண்டில் போட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு தூண்டில் போட்டால் மட்டும் பத்தாது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 இல்லை 3 தூண்டிலாவது போட்டு உட்காரணும். அப்போ தான் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு தூண்டில் இல்லைனாலும் இன்னொரு தூண்டிலில் மீன் மாட்டோம். நாங்கள் குள்ளக்கண்டை மீன்கள் பிடிக்கும்போது இருந்த கிளைமேட்டுக்கும் இப்போ நாங்கள் வந்து தூண்டில் போடுறதுக்கும் கொஞ்ச நேரத்துலேயே பயங்கர வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயிலோட வெக்க தாங்க முடியாமல் அண்ணன் ஷர்ட்டையை கழட்டிட்டாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு வெயில். தூண்டில் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே மீன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தூண்டில் எங்கே விழுந்ததுன்னு பார்த்தீங்க இல்லையா? ஆனால் இங்கே எவ்வளோ தூரத்துக்கு இழுத்துட்டு போயிருக்கு பாருங்க, எங்கேருந்து இழுத்துட்டு வராருன்னு. சிக்கிடுச்சு நம்மளோட ஃபர்ஸ்ட் மீன். அரை கிலோ சைஸ் விரால் மீன் இது. இந்த ஒரே ஒரு அரை கிலோ சைஸ் மீன், இந்த ஒரே ஒரு மீனே பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரையும் போவோம் இந்த சென்னையில். எங்கள் ஏரியாலெலாம் பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபா போவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கேட்ட வீடியோவில் கமெண்ட்ஸில் வந்து 1200 ரூபாலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எங்கன்னே தெரியல, அவ்வளவு காஸ்ட்லியெல்லாம் இருக்குது. 600 ரூபாயிலிருந்து 800 ரூபாய் வரையும் விற்கிறத, 800 ரூபாய் இல்லை 900 ரூபாய் 1000 ரூபாய் வரையும் விற்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்கள் ஊரில் வந்து ரேட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஊர் பேர் போட்டு போடுங்க, எந்தெந்த ஊரில் எவ்வளோன்னு சொல்லிட்டு.
இதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் மீன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போட்டது ஒரு இடம், அது வந்து ஃபுல்லாக இழுத்துட்டு போயிடுச்சு ஒயரை. இதுவும் அதே சைஸ் விரால் மீன் தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூ பேக்கை பார்க்க முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் புதுசாக வந்து க்ரீன் பாக்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு அண்ணன். ப்ளூ பேக் ஆர்மி மாதிரி இது க்ரீன் பாக்ஸ் ஆர்மின்னு ஒன்று புதுசாக கிரியேட் பண்ணிடலாம் போல இருக்குது. ஏன்னா இந்த பேக்கில் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த க்ரீன் பாக்ஸில் அவ்வளோ விரால் மீன் ஃபுல்லாக. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, நான் வந்து ஒரு 2-3 மீன் வந்து வீடியோ எடுக்கலை பிடிக்கும்போது. ஏன்னா அண்ணன் தூரமாக தண்ணி எடுக்கிறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சு. ஸோ நான் ஒயரை எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மீன் கிட்ட வந்துருச்சு. இதுதான் வந்து குள்ளக்கண்டையோட ஒரு ரிசல்ட்னு சொல்லலாம். குள்ளக்கண்டையை பார்த்துச்சுன்னா விரால் விடாது, கன்ஃபார்மாக அடிச்சிடும். நீங்கள் வந்து விரால் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா குள்ளக்கண்டை மீன்களை பிடிச்சி வந்து தூண்டில் போடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைம்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க. இது நான் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தேன். இப்போலாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல, ரொம்ப ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. இந்த மழை சீசன் அப்படின்றதுனால இந்த மீன் பிடிக்கிற இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் வீடியோ வந்து கொஞ்சம் எடுத்திருந்தேன். அந்த பூச்சி பேர் வந்து ட்ரெயின் பூச்சின்னு சொல்லுவோம். இப்போ தான் ஞாபகம் வருது. அடுத்த மீனும் பிடிச்சாச்சு. எல்லாமே ஒரே சைஸ்ல இருக்கு மீன். எல்லாமே ஒரே டைம்ல குஞ்சு பொரிச்சு வளர்ந்தது போல இருக்கு. எல்லாமே அந்த 1/2 கிலோ சைஸ் மீன் தான். இன்னைக்கு மொத்தம் பாத்தீங்கன்னா மொத்தம் 9 விரால் மீன்கள் பிடிச்சோம் நாங்க. இந்த கிரீன் பாக்ஸ் கொண்டு வந்த ராசி என்னவோ தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்தப்போ சரியான மீன் தான். இதை ஏன் கொண்டு வந்தோன்னா அண்ணனோட ப்ளூ பேக் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ தைக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு இந்த பாக்ஸை கொண்டு வந்துருந்தாரு. ரொம்ப லக்கி இந்த பாக்ஸ். ஆனால் என்ன ஒன்று, நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்து பக்கத்தில் போட்டிருந்த இடத்துல மீன் வலிச்சிட்டு போயிடுச்சு. ஓடி போய் பார்த்தோம், மறுபடியும் ஒரு மீன். பெரும்பாலும் எல்லா விரால் மீனும் பார்த்தீங்கன்னா முள்ள ஃபுல்லாகவே முழுங்கிட்டு இருந்தது. இது நாக்கிலே தான் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு முள்ள கழட்டுறதுக்கு முயற்சி செய்கிறாரு. இருந்தாலும் முடியலன்றதுனால வழக்கம் போல பார்த்தீங்கன்னா முள்ள தனியாக அறுத்துடுறாரு.
மீனெல்லாம் காஞ்சி கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்றதுக்காக மீனில் வந்து தண்ணி தெளித்து கொஞ்சம் வைக்கணும், தண்ணி ஊற்றணும் அப்படின்றதுக்காக தண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன குட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வராரு. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அந்த ப்ளூ பேக்கில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியில் எடுத்து வச்சிருவோம். ஆனால் இப்போ நம்ம தண்ணியில் எதுவும் வைக்கலன்றதுனால தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றுறோம். இதை நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க எங்கள் சேனலுக்கு.